ஹாய் கேஸ், டுடே ஒரு மினி vlog பார்க்கலாமா? எங்கே போயிருந்தேன்னா வேறு எங்கேயும் இல்லை, நம்ம பாவனாசத்துக்கு தான் குளிக்க போயிருந்தேன். சரி, வெயில் பயங்கரமாக இருக்கே, போய் குளிக்க போகலாமே அப்படின்னு நினைக்கும் போது தான் அழுக்கு துணி வேறு ஒரு மூட்டை சேர்ந்துருந்தது. அதையும் எடுத்துகிட்டு போய் நல்லா ட்ரெஸ் வாஷ் பண்ணியிருந்தேன். ஒத்தையில் எப்படிடா துணி துவைக்க போவேன்னு யோசிக்கும் போது தான் என் தங்கச்சி வாலண்டியராக வந்து நானும் வரேன்பா குளிக்க அப்படின்னா சரின்னு அவளையும் தூக்கி போட்டேன். சரி, துணி துவைக்க ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா துணி துவைக்கிறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணல, சும்மா துணியை தூக்கி போடுறதே நீ அலசி வேணும்னா அப்படின்னா சரி அதையாவது பண்ணுதால அப்படின்னு சொல்லிட்டு அவள் தூக்கி போட நான் உட்காந்து அலசிட்டு இருந்தேன். அப்படியே ட்ரெஸ் வாஷ் பண்ணிவிட்டு சரி குளிக்க போகலாமே அப்படின்னு உள்ள தண்ணிக்குள்ளே இறங்கினேன். நம்மளுக்கு நீச்சல் தெரியாது, இருந்தாலும் சும்மா ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளுக்கு ஃப்ரண்ட் நீச்சலே வரல, நாங்களாம் பேக்லேயே ஸ்விம்மிங் அடிப்போம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிட்ட கொஞ்சம் ட்ரை பண்ணலாமேன்னு பார்த்தேன். ஆனால் பட் கொஞ்சம் தண்ணி இழுக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு, அதனால் எனக்கு வரல. அப்புறம் சரி நார்மலாகவே நம்ம முங்கி குளித்தா போதும் அப்படின்னு சொல்லி நல்லா குளிச்சிட்டு இருந்தோம். என்ன தான் வெயில் அடித்தாலும் பாவனாசத்தில் மட்டும் தண்ணி அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. அப்புறம் என் தங்கச்சி வா உன்னை நான் தூக்குறேன் பாரு, எப்படி தூக்கி சுற்றுறேன் பாரு அப்படின்னா அவள் தூக்கி சுற்றுதே அப்படிங்க சொன்ன போதே நான் கொஞ்சம் டவுட்டு பட்டிருக்கணும். சரின்னு ஏறினேன், போட்டு முக்கி எடுத்து விட்டா மூக்குக்குள்ளெலாம் தண்ணி போய்ட்டு சரின்னு அவன் பின்னாடி திரும்பி நின்றுட்டு இருந்தா. அப்போ நான் விடுவேனா, நான் பிடிச்சி நல்லா முக்கி விட்டுட்டேன். அப்புறம் அப்படியே துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்த ட்ரெஸ்லாம் கொஞ்சம் ட்ரை ஆச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம். பரவாயில்ல, பாவனாசத்தில் இன்றைக்கி என்னமோ கூட்டமே இல்லை. ஒரு வேளை வெயில்னால யாரும் வரலையா என்னன்னு தெரியல, அப்படியே வெறிச்சோடி கிடந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு நாங்களும் நீட்டாக கிளம்பி வந்துட்டோம். அதோடு அந்த டே எண்ட் ஆயிடுச்சு. தேங்க்யூ, பாய் பாய்.